To Max Unit 6, Exercise 6.5, Question number 4. Show that the lines x minus 3 by 3 is equal to y minus 3 by minus 1, comma, z minus 1 is equal to 0, and x minus 6 divided by 2 is equal to z minus 1 divided by 3, comma, y minus 2 is equal to 0, intersect அப்படின்னு சொல்லிட்டு prove பண்ண சொல்லியிருக்காங்க. Also find the point of intersection. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். ஸோ இந்த இடத்துல கமா போட்டு z minus 1 is equal to 0 கொடுத்துருக்காங்க. இது எப்படி rearrange பண்ணுறேன்னு பாருங்க. Now let x minus 3 divided by 3 is equal to y minus 3 divided by minus 1 is equal to z minus 1 the whole divided by 0 with a lambda ன்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இது நமக்கு பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் தேவைப்படும். நம்ம இப்போ இதை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ன இருக்கு, another equation x minus 6 divided by 2 is equal to, இப்போ இந்த y term இருக்கு, அப்போ என்ன வரும் நமக்கு, y minus 2 the whole divided by 0 is equal to z minus 1 divided by 3. This is equal to mu அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம ப்ரீவியஸ் சம்ல நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? எஸ், இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா, தி லைன்ஸ் ஆர் இன்டர்செக்டிங் லைன்ஸ் நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஸோ அதுக்கான ஃபார்முலா என்னன்றது பார்த்தீங்கன்னா, நம்ம டிட்டர்மினேஷன் ஆஃப் கண்டிஷன் இன்டர்செக்டிங் லைன்ஸ்க்கு x2 minus x1 y2 minus y1 z2 minus z1. ஸோ இந்த இடத்துல நமக்கு b1 b2 b3 அதே மாதிரி d1 d2 d3. ஸோ இந்த டிட்டர்மினேஷன் வந்து என்ன இருக்கணும், நமக்கு 0 இருக்கணும். ஆக்சுவலி இதுதான் டிஸ்டன்ஸ் d is equal to 0 இருந்துச்சுன்னா அது வந்து இன்டர்செக்ட் ஆகும். d is not equal to 0னா அந்த லைன்ஸ் என்ன இருக்கும், ஸ்கியூ லைன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? மேபி அது நெகட்டிவ்ல இருக்கலாம், இல்லை பாசிட்டிவ்ல இருக்கலாம். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கொடுத்துருக்குற அந்த ஈக்குவேஷன் தான் நம்ம என்ன எடுத்துக்கலாம், பாயிண்ட் வேணும். இந்த வேல்யூ x1 z1 அதே மாதிரி b1 b2 b3 d1 d2 d3 எல்லாம் வேணும், நாங்கள் சைடில் எழுதிக்கலாங்க. therefore x1 y1 z1 which is equal to, நமக்கு என்ன இருக்கும், இந்த பாயிண்ட் வந்து நம்ம என்ன பாசிட்டிவாக எடுத்துப்போம். நெகட்டிவ்ல இருந்துச்சுன்னா, ஒருவேளை பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா அது நெகட்டிவ் எடுத்துக்கலாம். என்ன கிடைக்கும் பாருங்க, நமக்கு 3 3 1. ஓகேவா? நெக்ஸ்ட் x2 y2 z2. ஓகே, எஸ், இந்த பாயிண்ட் என்ன எடுத்துக்கலாம், another equationல இருக்குது, that is 6. நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா y பாயிண்ட் என்ன இருக்கு, -2 இருக்கு, அது +2 மாறும். அதே மாதிரி இங்க -1 இருக்கிறது +1 மாறும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த b1 b2 b3. ஓகே, எஸ், இந்த பாயிண்ட் எங்க இருக்கு பாருங்க, நமக்கு ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கிற டினாமினேட்டர், that is 3 -1 0. next இந்த d1 d2 d3 which is equal to 2 0 3. ஓகேவா? எஸ், இந்த இடத்துல பாருங்க y minus 2 is equal to 0 ன்னு கொடுத்துருக்காங்க. நான் சேஞ்ச் பண்ணும்போது x y z ன்னு அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நீங்க இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணீங்கன்னா தப்பாயிரும். x minus 6 divided by 2 is equal to z minus 1 divided by 3 is equal to y minus 2 divided by 0 is equal to mu எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ்டேக் ஆகும். ஏன்னா இந்த பாயிண்ட் வந்து சேஞ்ச் ஆகிடுமா. அப்படி ஒரு இப்படி எடுத்தீங்கன்னா எக்ஸ் பாயிண்ட் y பாயிண்ட் அதுக்கப்புறம் z பாயிண்ட் எழுதுறதுக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பெட்டர் வந்து எக்ஸ் ஒய் z இந்த ஆர்டர்ல சேஞ்ச் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. ஓகேங்களா? எஸ், இப்போ நம்ம இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இந்த டிட்டர்மினேஷன் வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்க, whether it is 0 or not equal to 0. அப்போ டிட்டர்மினேஷன் ஆஃப் x2 minus x1 இங்க இருக்குது, அப்படி லெஸ் பண்ணிக்கலாமா. 6 minus 3னா நமக்கு என்ன கிடைக்கும், 3. நெக்ஸ்ட் 2 minus 3 that is -1. நெக்ஸ்ட் 1 minus 1 அது 0. நெக்ஸ்ட் b1 b2 b3 னா இருக்கு பாருங்க, 3 minus 1 0. நெக்ஸ்ட் d1 d2 d3 2 0 3 இருக்குதுங்க. ஓகேவா? எஸ், which is equal to 0 அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ், it is 0 is equal to 0 நமக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு. ஏன் 0 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ஸ் நம்ம கண்டிஷன் கொடுத்துடலாம், R1 ஐடென்டிக்கலா இருக்கு எதை பார்க்கும்போது R2 ஓட கம்பேர் பண்ணும்போது 3 -1 0 3 -1 0. அப்போ இந்த எனி 2 rows ஆர் எனி 2 columns வந்து ஐடென்டிக்கலா இருந்துச்சுன்னா அந்த டிட்டர்மினேஷனோட வேல்யூ என்ன இருக்கும், நமக்கு 0வா இருக்கும். அதனால அதை எக்ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம 11th ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, நம்ம அந்த கண்டிஷன் கொடுத்துடலாம். இல்லை ஒருவேளை அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா இது நீங்க எக்ஸ்பெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா எதுனா தான் மாறும், இது 0 தான் மாறும். therefore இங்க என்ன சொல்லிக்கலாம்னா the lines are intersecting lines. ஓகே, the lines are intersecting lines. ஓகே, intersecting. இப்போ நம்ம என்ன கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆல்ரெடி நம்ம பிகினிங்ல நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பாருங்க, இங்க lambda is equal to அப்படின்னு எடுத்துருக்கிறோமா, lambda mu அப்படின்னு எடுத்துருக்கிறோம்.
இந்த ஈக்குவேஷனை. இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த எக்ஸ் டேர்ம் ஒய் டேர்ம் ஜெட் டேர்ம் எல்லாம் நம்ம கம்பேர் பண்ணோம்னா எக்ஸ் கோஆர்டினேட் எக்ஸ் கமா ஒய் கமா ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வரும். அது ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி மியூ கூட கம்பேர் பண்ணும்போது வர பாயிண்ட் வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம், ஈக்குவேஷன் நம்பர் 2. இப்போ 1 is equal to 2 கம்பேர் பண்ணோம்னா எக்ஸ் கோஆர்டினேட் ஒய் கோஆர்டினேட் கம்பேர் பண்ணிட்டு நம்ம என்ன கால்குலேட் பண்ணிக்கலாம், பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? எஸ். இப்போ கொடுத்துருக்க அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கிற நான் கம்பேர் பண்ணிக்கிறேன். என்ன இருக்கு பாருங்க, அந்த இடத்துல நமக்கு எக்ஸ் மைனஸ் 3 எக்ஸ் மைனஸ் 3/3 is equal to என்ன இருக்கு, லாம்டா. இப்போ இதை நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்க, நமக்கு எக்ஸ் மைனஸ் 3 is equal to 3 lambda. Therefore x is equal to 3 lambda plus 3. அதே மாதிரி y coordinate கம்பேர் பண்ணும்போது y minus 3 divided by minus 1 is equal to lambda. Therefore y minus 3 is equal to minus lambda. Y is equal to minus lambda plus 3. Okay, next z coordinate கம்பேர் பண்ணும்போது என்ன கிடைக்கும் பாருங்க, நமக்கு z minus 1 by 0 is equal to lambda. Therefore z minus 1 is equal to 0. Therefore z is equal to 1. Okay, z is equal to 1 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே வேல்யூ கிளியர் ஆயிடுச்சு. Therefore நம்ம என்ன எடுத்துக்கலாம், இப்போ x y z, okay, which is equal to 3 lambda plus 3 minus lambda plus 3. next இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1. this is equation number 1 எடுத்துக்கலாங்க. இப்போ next அதே மாதிரி நம்ம மியூ கூட கம்பேர் பண்ணோம். இப்போ மியூ கூட கம்பேர் பண்ணும்போது என்ன கிடைக்கும் பாருங்க, நமக்கு x minus 6 divided by 2 which is equal to mu. Therefore x minus 6 is equal to 2 mu. Therefore x is equal to 2 mu plus 6. அதே மாதிரி y coordinate கம்பேர் பண்ணிக்கலாம். y minus 2 divided by 0 is equal to mu. இப்போ மல்டிப்ளை பண்ணா 0 மாறிடும். therefore y equal to 2 கிடைச்சிங்க இந்த இடத்துல. ஓகே, y ஓட வேல்யூ நம்ம டைரக்டா எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் z கூட கம்பேர் பண்ணும்போது z minus 1 divided by 3 is equal to mu. okay, therefore z minus 1 is equal to 3 mu. therefore z is equal to 3 mu plus 1. ஓகேங்களா? இப்போ இந்த பாயிண்ட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். therefore x y z is equal to 2 mu plus 6 2 3 mu plus 1. okay, this is equation number 2 ன்னு கொடுத்துடலாங்க. இப்போ 1 and 2 நம்ம கம்பேர் பண்ணும்போது 1 is equal to 2 ரெண்டு பாயிண்ட் தானே, அதனால கம்பேர் பண்ணிக்கலாம். இங்க வந்து நம்ம யாரை சூஸ் பண்ணிக்கலாம் பாருங்களேன், ஈஸியா y கோஆர்டினேட் நம்ம இந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்க லாம்டா மைனஸ் லாம்டா பிளஸ் 3 இருக்கு, இங்க 2 இருக்கு. அப்போ y கோஆர்டினேட்டை கம்பேர் பண்ணும்போது லாம்டாவோட வேல்யூ ஈஸியா கிடைச்சிரும். அதே மாதிரி z ஓட கோஆர்டினேட்ஸ் கம்பேர் பண்ணும்போது நமக்கு எது கிடைச்சிரும், மியூவோட வேல்யூ ஈஸியா கிடைச்சிரும். ஓகேங்களா? எஸ், அப்படி கம்பேர் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, மைனஸ் லாம்டா பிளஸ் 3 is equal to 2. therefore minus lambda is equal to 2 minus 3 minus lambda is equal to minus 1. therefore lambda is equal to 1. okay, lambda is equal to 1. next z coordinates கம்பேர் பண்ணும்போது அதாவது 1 is equal to 3 mu plus 1. therefore 3 mu is equal to 1 minus 1. 3 mu is equal to 0. therefore mu is equal to 0. ஓகேவா? இப்போ நம்ம மியூவை சூஸ் பண்ணோம்னா 2ல ரீப்ளேஸ் பண்ணணும், லாம்டாவோட சூஸ் பண்ணோம்னா ஈக்குவேஷன் நம்பர் 1ல சூஸ் ரீப்ளேஸ் பண்ணணும். therefore put lambda is equal to என்ன கொடுத்துருக்கலாம் 1 in equation number 1ல. ஓகேவா? அப்போ இங்க 1ல 1 கொடுத்தோம்னா 3. இப்போ 3 plus 3 நமக்கு என்ன மாறும் 6. therefore x y z is equal to நமக்கு என்ன கிடைக்கும், அந்த பாயிண்ட் வந்து 6. ஓகே, எஸ் 6 நெக்ஸ்ட் இந்த இடத்துல நம்ம 1 கொடுத்தோம்னா minus 1 இப்போ plus 3. இப்போ இந்த பாயிண்ட் என்ன இருக்கும், 2 இருக்கும். நெக்ஸ்ட் இந்த இடத்துல 1 இருக்கு. ஓகேவா? either நீங்க வந்து மியூவோட வேல்யூ 0 கொடுத்தோம்னா இந்த இடத்துல 0 கொடுத்தீங்கன்னா 6, இங்க ஆல்ரெடி 2 இருக்கு, இந்த இடத்துல 0 கொடுத்தீங்கன்னா 1. உங்களுக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து சேமா தான் எக்ஸிஸ்ட் ஆகும். ஓகே, thank you students for watching this video.